இதம் தேவமோகாமோதம் ரிதம் குந்தலை சிங்கரத்தை சகோப முகுச்சும்பிதம் பிம்பரகாதரம் மே மனஸ்யா விரசாமலம் லக்ஷலாபை நமோ தேவ தேவ மோதர விஷ்ணு प्रसीद प्रभो जलाब्धिमग्नम् कृपा दृष्टिवृत्त्यादि दीनं बतानो कानेषु मामग्निवेदयदस्य कुबेरात्मजं भक्तमुदैव यत्त्वयामोचितौ भक्तिभाजो घृतौ च तदा प्रेम भक्तिं स कामयच नमो मोक्षद्रुभूमि श्रीदामोदरं नमस्ते सुदाम्ने स्फुरतीप्सिदाम्ने दधियोदरादाद विश्वस्य धाम्ने नमो राधिकायै दधियप्रियायै नमो नन्दलीलाय देवाय नमोस्ते सुदाम्ने स्फुरतीदाम्ने दधियोदरादाद विश्वस्य धाम्ने नमो राधिकायै दधियप्रियायै नमो नन्दलीलाय देवाय हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम राम हरे हरे। हरे कृष्ण माता जी, थैंक यू प्रभु जी। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण प्रभु जी। प्रभु जी हरे कृष्ण प्रभु जी। माता जी हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी, प्रभु जी प्रणाम प्रभु जी। हरे कृष्ण माता जी। ये मंगलाचाரம் होता यार आरंभिச்சிருங்களா माता जी? विश्व माता जी हरे कृष्ण प्रभु जी। माता जी ना पाडवा हरे कृष्ण। ओ हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांद राधा कांद नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्विदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्थसाध्य देशधारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तियम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயே சவத்ரேசு நித்ய பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. நீங்க நாம பார்க்க போறது கந்தம் 2 அத்தியாயம் 10 ஸ்லோகம் 41. பிரபுஜி படிக்கவா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கொஞ்சம் இருங்க மாதாஜி, கொஞ்சம் இருங்க. ஓகே மேம். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயம் 51 ஸ்லோகத்தோட முடியுது. ஆனா இந்த அத்தியாயத்துல நிறைய சிறப்பு அம்சம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஸ்லோகத்திலையும் ஒரு பகவான் வந்து ரொம்ப அழகா வந்து லீலைய நம்ம சுகோதசமாய் ரொம்ப அழகா வந்து விரிவா கொடுத்துருக்கார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முக்குணங்களை பத்தி இந்த அத்தியாயத்துல நமக்கு சிறப்பா கொடுக்குறார். இந்த ஸ்லோகத்துல முக்குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ரொம்ப நம்ம நிறைய பேரு சத்துவகுணம், ரசோகுணம், தமஸ் இந்த 3 குணத்தையும் நாம வந்து ரொம்ப தெளிவா படிச்சிருக்கிறோம் ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே. ஆனா இந்த அத்தியாயத்துல சில பிரபுபாதா ரொம்ப அற்புதமா விளக்கம் கொடுக்கிறார். அதையும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம் மாதாஜி. 41 ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மொழிபெயர்ப்பு மாதாஜி. பிரபுஜி இது ஸ்லோகம் படிங்க. ஸ்லோகம் படிங்க. ரஜஸ்தம இதி திஸ்ரக சூர இன்று நாராக தத்ராபி ஏகைகசோ ராஜன் பித்யந்தே கதயஸ் த்ரிதா யதைகை கதரோ அன்யாப்யாம் ஸ்வ பாவ உபஹன்யதே. மொழிபெயர்ப்பு. சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் எனும் ஜட இயற்கை குணங்களுக்கேற்ப வெவ்வேறு ஜீவராசிகள் உள்ளன. இவர்கள் தேவர்கள் என்றும் மனிதர்கள் என்றும் மற்றும் நரக வாழ்விலுள்ள ஜீவராசிகள் என்றும் அறியப்படுகின்றனர். ஓ ராஜனே, இயற்கையின் ஒரு குறிப்பிட்ட குணமும் கூட மற்ற 2டுடனும் கலந்திருப்பதால் அது 3ஆக பிரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஒவ்வொரு வகையான ஜீவராசியும் மற்ற குணங்களால் வசீகரிக்கப்பட்டு அவற்றின் சுபாவங்களையும் கூட பெறுகிறான். பொருளுரை. ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு குறிப்பிட்ட இயற்கை குணத்தால் ஆளப்படுகிறான். ஆனால் அதே சமயம் மற்ற 2 குணங்களாலும் ஈர்க்கப்படும் சந்தர்ப்பமும் இருக்கவே செய்கிறது. பொதுவாக பௌதீக சிறை வாசத்திலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ரஜோகுணத்தால் ஆளப்படுபவையாகும். ஏனெனில் அவற்றில் ஒவ்வொன்றும் தனது தனிப்பட்ட ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள ஜட இயற்கையை அடக்கியாள முயல்வதே இதற்கு காரணம். ஆனால் ரஜோகுணத்தின் ஆதிக்கம் இருந்தாலும் தொடர்பின் காரணமாக இயற்கையின் மற்ற குணங்களால் கவரப்படும் சந்தர்ப்பம் எப்பொழுதும் உண்டு. நல்ல சகவாசத்தால் இருப்பவனால் சத்வகுணத்தை விருத்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் தீய சகவாசத்தில் உள்ளவன் தபோ குணத்தை விருத்தி செய்து கொள்ளக்கூடும். எதுவும் மாறுதலோ இல்லாமல் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒருவன் தனது சுபாவத்தை நல்ல அல்லது தீய உறவால் மாற்றிக்கொள்ள முடியும். பகவானின் பக்தர்களுக்கு தொண்டு செய்வதே மிகச்சிறந்த சத் சங்கமாகும். தூய பகவத் பக்தர்கள் கருணையால் அத்தகைய சத் சங்கத்தின் மூலமாக ஒருவரால் மிக உயர்ந்த தகுதி பெற்ற மனிதனாக மாற முடியும். பகவானின் தூய பக்தர்களின் சகவாசத்தால் ஸ்ரீ நாரத முனி மிகச்சிறந்த பகவத் பக்தரானதை நாம் ஏற்கனவே கண்டிருக்கிறோம். பிறப்பால் அவர் வேலைக்காரியின் மகனாவார். அவருக்கும் தமது தந்தையை பற்றி தகவலும் தெரியாது. கல்லூரி படிப்பும் கிடையாது. ஆனால் பக்தர்களின் கூட்டுறவாலும் அவர்கள் அருந்திய உணவின் மீதத்தை உண்டதாலும் பக்தர்களின் தெய்வீக குணங்களை அவர் படிப்படியாக விருத்தி செய்து கொண்டார். அத்தகைய சகவாசத்தால் பகவானின் உன்னதமான பெருமைகளை பற்றி
பாடுவதற்கும் செவியுறுவதற்குமான அவரது சுவை உயர்வடைந்தது. பகவானின் பெருமைகள் அவரிலிருந்து வேறானதல்ல என்பதால் பகவானை பிரதிநிதிக்கும் ஓசையின் வாயிலாக பகவானின் நேரடியான சகவாசத்தை அவர் பெற்றார். அதை போலவே 6ஆம் காண்டத்தில் அஜாமிலனை பற்றிய கதையும் இருக்கிறது. ஒரு பிராமணரின் மகனாக இருந்த அவர் பிராமணருக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதில் முறையாக பயிற்றுவிக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் ஒரு விலைமகளுடன் அவர் தீய தொடர்பு கொண்டதால் சண்டாளனின் இழிவான அந்தஸ்திற்கு தாழ்த்தப்பட்டார். ஆகவே முக்திக்குரிய வாயிலை திறப்பதற்கு பாகவதம் எப்பொழுதும் மகாத்மாக்களின் மகத் சகவாசத்தை சிபார்சு செய்கிறது. ஜட உலகை அடக்கி ஆள்வதில் ஈடுபட்டுள்ளவர்களோடு சவகாசம் கொள்வது நரகத்தின் மிகவும் இருண்ட பிரதேசத்தினுள் நுழைவதற்கு ஒப்பாகும். மகாத்மாவின் சவகாசத்தினால் தன்னை உயர்த்தி கொள்ள ஒருவன் முயற்சிக்க வேண்டும். அதுவே பூரண வாழ்விற்குரிய வழியாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, குணங்கள் எப்படி நம்ம மாறுபடுறோம், எதனால நம்ம மாறுபடுறோம் அப்படின்றத உடலாலும் உணர்ச்சியாலும் நம்முடைய நடத்தியாலும் தான் நம்ம மாறுபடும். இது நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? நம்மள உணர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயுமே, இப்போ வந்து போன கிளாஸ்ல ராதிகா மாதாஜி ரொம்ப அழகா சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? நல்லா அழகா அவங்களுடைய அனுபவத்தை சொன்னாங்க. அதுல நம்ம உணர்ச்சி வசப்படக்கூடாது. முக்கியமா அதுதான், அந்த இடத்துலதான் நாம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். உணர்ச்சி வசப்படும் போது தன்னை மறந்துடும். நாம அந்த இடத்துல பகவானை தான் மையப்படுத்தணுமே தவிர ஒரு ஆளை பர்டிகுலரா பந்தப்படுத்தி சொல்லவே கூடாது. அது சொன்னாவே வந்து குணம் ரஜோகுணம். நான் சொல்லல, கீதையில ரொம்ப அழகா பகவான் சொல்லியிருக்கிறார். உணர்ச்சி வசப்படும் போது நாம என்ன பண்ணுவோம்னா மோக பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும் பகவானுக்கு. மோக பக்தி கொடுத்தோம்னா நமக்கு முக்தி கிடைக்காது. 6 லோகம் தான் கிடைக்கும், உயர் லோகம் தான் கிடைக்கும் நமக்கு. ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அந்த இடத்துல தான் என்ற அகந்தை வந்துடும். நான் பகவானுக்கு பக்தி கொடுத்தேன் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா அது வந்து ரஜோகுணம். இது என்னுடைய கடமை, என்னுடைய தர்மம் இது அப்படின்னு நினைக்கிறவன் பாத்தீங்கன்னா அதுதான் சுத்த சத்துவம். எல்லாமே அவரை இயக்குறாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா வந்து அப்படி கிடையவே கிடையாது. நான் இப்பவும் சொல்லுவேன் ஆணித்தரமா, என்னுடைய ஆச்சாரிகள் சொல்றதை நம்ம சொல்றோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள பகவான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம என்ன பண்றோன்றதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா ஒரு சில இடத்துல இது ஏன்னா இந்த இடத்துல நாம இருக்கிறோம். இப்போ பக்தி வைபவ பண்ணிட்டு இருக்கோம், பக்தி சாஸ்திரி முடிச்சிட்டோம், நிறைய பேர் முடிச்சிருக்கிறோம். நம்ம வந்து எல்லாமே வந்து ஒரு கனிஷ்டிக அதிகாரி தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். மத்தியம அதிகாரியா போறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மத்தியம அதிகாரின்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி செய்வான். நான் இங்க போனேன், அங்க வந்த, இந்த சேவை பண்ண, அந்த சேவை பண்ணுன்னு சொல்லவே மாட்டான். அது கனிஷ்டிக அதிகாரியுடைய வேலை. அது மத்தியம அதிகாரினா இது என்னுடைய தர்மம் சொல்லுவான். அப்ப அந்த ரஜோகுணம் வராது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பக்தி கொடுக்கறது கூட நிறைய பேர் என்ன, நான் இந்த பக்தி கொடுக்குறேன், அந்த பக்தி கொடுக்குறேன், இதெல்லாம் சொல்லவே கூடாது. அது எதுக்கு நான் அதை மாதிரி சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நம்மளுடைய தர்மம். தர்மத்தை நாமளே வெளிப்படுத்தணும்னு வச்சுங்களேன், அது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மள வந்து ரசோகுணத்துக்கு கொண்டு போயிடும். அப்ப ரசோகுணத்து போயினா இன்னைக்கு ஒரு நாள் பொழுது ஃபுல்லா நமக்கு வந்து ஏன் அஜிமிலான்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்தவன் அஜிமிலான். இல்ல பிரபுபாதா எது கொடுக்குறாருங்க, பிரம்மா, பிரம்மாவை பத்தி சொல்லுங்க. பிரம்மாவை நினைச்சு பாருங்களேன், எல்லா உயிர்களையும் படைக்கப்படுவாரு. அவருக்கே பாருங்க ரசோகுணத்துல போயிட்டாரு. பிரம்மாவே ரசோகுணத்துல போய் நாமெல்லாம் எம்மார்த்தம் பாருங்க, ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா? தேவர்கள் இந்திர பகவான் ஏன் ரசோகுணத்துல போனார்? அதாவது ராவண வந்து சீதா பிராட்டியை தூக்கின்னு வந்ததுக்கு ரசோகுணம் நாம சொல்றோம், அசுர குணம் சொல்றோம். அப்போ இரணிகசிபுவோட மனைவியை தூக்கின்னு வந்துட்டான், இந்திரன் தூக்கின்னு வந்துட்டான். அப்ப அது என்ன குணம்? அது அசுர குணம் தானே இல்ல? அவன் அசுரனா இருந்தாலும் தான் அவனுடைய மனைவி தூக்கின்னு வர்றது அத்தனைக்கும் அவ வந்து கர்ப்பமா இருக்கிறா. அந்த மனைவி தூக்கின்னு வந்துட்டான். அப்பதான் நாரத முனியன் சொல்றாரு, அவனை திட்டி தலைமையிலேயே ஒரு கொட்டி, ஏடா சண்டால புத்தி, உனக்கு இந்த மாதிரி புத்தி இருக்கலாமடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த மனைவி இரணிகசிபு மனைவி தன்னுடைய ஆசிரமத்துல கொண்டு போய் வச்சு அவரு வாசுதேவ இந்த மந்திரத்தை ரொம்ப அழகா உபதேசம் பண்ணனால்தான் இரணிகசிபு நம்ம
பிரகலாத மகாராஜா நமக்கு அற்புதமா கிடைச்சார் இல்லைங்களா? ஸோ எல்லாருமே தேவர்களும் சரி, எல்லா தேவர்களுமே ரஜோகுணத்துல ஈஸியா போயிட்டாங்க. அப்பெல்லாம் நாமெல்லாம் எங்கும் பாருங்க ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் பகவான் வந்து இந்த மாயால ரொம்ப அழகா நம்ம படைக்கப்பட்டிருக்காரு. சத்துவத்துல இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா, நான் வந்து ஸ்லோகம் படிக்கிறேன், நான் டெய்லி பாகவதம் கேட்கிறேன், பாகவதம் படிக்கிறேன், நான் டெய்லிக்கு பகவானுக்கு பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன், நான் பகவானுக்கு அது பண்ணிட்டு இருக்கேன், இது பண்ணிக்கிறேன். இது நம்மளுடைய தர்மம்னு சொல்ல மாட்டாங்க. இது நம்மளுடைய தர்மம், இது செஞ்சே ஆகணும் இது. ஆனா சத்துவ குணத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பான், நான் இது பண்ணேன், அது பண்ணேன், எனக்கு இப்படி பண்ணேன், அப்படி போனேன், இப்படி போனேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா அது என்ன குணம் தெரியுமா? சத்துவ குணத்துல இருந்தாலும் அவர் ரசோ குணத்துல போறான். வெளிப்படுத்தக்கூடாது, ஆனா அந்த குணத்துல இருக்கும்போது நம்ம வெளிப்படுத்தணும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, கனிஷ்டக அதிகாரியோட நிலை அது. ஒரு நிலையா இருக்க மாட்டாங்க, மாறி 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 போயிட்டே இருப்பாங்க. தான் என்ற வார்த்தையே வரக்கூடாது. அந்த வார்த்தை வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா நம்ம ரசகுணம் மாறிடும். ரசகுணம் வந்துட்டுனாவே நம்ம செயல் அன்னைக்கு பொழுது ஃபுல்லா நமக்கு வந்து தப்பு தப்பா நடந்துகிட்டே வரும் இல்லைங்களா? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் பாத்தீங்கன்னா அஜிமுலான் பாருங்க, அஜிமுலா ஸ்டோரி சொல்ல வந்தேன். நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸ்ரீமத் பாகவத்துல 6வது கண்டத்திலையும் 8வது கண்டத்திலையும் அதை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்திருக்கிறார். ஒரு பிராமண குலத்துல பிறக்கிறது ஒரு புண்ணியம் இல்லைங்களா? ஒரு புண்ணியம் அது. அப்போ அந்த புண்ணியத்தை வந்து அவர் என்ன பண்றாரு, பார்க்க கூடாத ஒரு ஒரு காம காட்சியை பார்த்துட்டார். பார்த்த பிறகு கடைசியில அதுல போய் மாட்டிக்கிட்டார் இல்லைங்களா? மாட்டிக்கிட்ட பிறகு என்ன ஆகுது பாருங்க, அவன் பகவான் நாம் அதாவது அந்த 10 பிள்ளையும் அந்த அந்த வேசி கூட இருந்து 10 பிள்ளையும் பெற்று எடுத்துக்கிட்டார். எடுத்த பிறகு அசுரம் வந்து நிக்கிறான், இவர் வந்து நிக்கிறார். தர்மர் தான் சொல்லணும், சொல்ல போனா யம தர்மரா வந்து நிக்கிறார். அவங்களுடைய தூதர்கள்லாம் நிக்கிறாங்க. நின்று பார்த்தோன்னா பயந்துட்டு அவன் பையனை தெரியாம நாராயணா நாராயணன் பகவான் நாமத்தை சொல்லல. அதுவும் ஒரு பாருங்க, அந்த நாமத்தை வந்து சொல்றதுலயே பாருங்க, நிறைய பேருக்கு இது ஒரு குணம் தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு புக்ல படிச்சேன். என்ன படிச்சேன் பாத்தீங்கன்னா, பகவானோட நாமத்தை சொல்லும் போது கூட நிறைய பேரு நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி சொல்றோம். நம்ம எல்லாருமே நாமளும் சொல்லிட்டு தான் இருக்கோம். 16 ரவுண்டு பண்றோம். ஆனா அங்க அஜிமுலான்னு பாருங்க, தமோ குணத்துல இருந்துகிட்டு அவனுடைய பையனை தான் பகவான நாமத்தை சொன்னானே தவிர, பையனை தான் கூப்பிட்டானே தவிர பகவான் நாமத்தை சொல்லல. அவன் அது என்ன நாமம்னு சொல்லு பாத்தீங்கன்னா, அது முத்திக்கான நாமம் கிடையாது. முத்திக்கான நாமமே கிடையாது. தன்னுடைய பையனை வந்து கூப்பிட்டான். ஆனா இருந்தாலும் பாருங்க, கருணை கடல் இல்லையா பகவான், கருணை கடல். என்னுடைய நாமத்தை சொல்லிட்டான்ல, அவன் என்ன கூப்பிடனாலும் பரவாயில்ல, என் நாமத்தை சொல்லிட்டான்ல, அதனால பகவானுக்கு அவனுக்கு முத்தி கொடுக்குறாரு. அதான் பகவானோட அருமை. அதே மாதிரி நாம அந்த குணத்துல இருந்தாலும் பகவான் நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், பக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை வெளிப்படுத்த கூடாதுன்றதுதான் நம்ம முக்கியமான விஷயம். இதெல்லாம் நம்முடைய தர்மம், நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அதுதான் இங்க ஸ்ரீல பிரபுபாதா பாருங்க அஜிமுலான ஸ்டோரியும் காட்டுறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாரத முனியும் சொல்றாரு. நாரத முனி போன பிறவில எப்படி இருந்தார், 3வது பிறவில தான் வந்து அவரு பகவான் கிட்ட முழு நேரம் பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அப்ப நாமெல்லாம் வந்து எங்க இருக்கிறோம் பாருங்க, நம்மளாம் ஒண்ணுமே இல்லை, அதாவது கடல்ல போட்ட கடுகு மாதிரி நாம எல்லாமே. ஆனா தான் என்ற அகந்தை வரக்கூடாது. நம்முடைய சேவை என்ன, பகவானுக்கு கொடுக்குற சேவை, அவ்வளவுதான். நம்ம கடமையோட செஞ்சுக்கிட்டு, நம்ம கிரகஸ்தனா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு கடமையை செஞ்சுக்கிட்டு நம்ம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? இந்த அத்தியாயம் ரொம்ப அழகா, இந்த ஸ்லோகம் நம்ம ரொம்ப அழகா கொடுக்குறது இல்லை. நிறைய விஷயங்கள் பேசலாம். இதை பாத்தீங்கன்னா அஜிமுலான் ஸ்டோரியை நம்ம வந்து விரிவா ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மா ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல மோகத்துல, அதாவது மோகம்னா எப்படின்னா ரசோகுணம் தான். அது ஆக்சுவலா ரசோகுணம் தான். கடைசியில அவர் என்ன இருப்பாரு, கடைசியில பகவான் கிட்ட திருப்பி சரணாகதி அப்படின்னு திருப்பும் அவருக்கு வந்து அந்த ஞாபக சக்தி எல்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப அழகா அதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் பிரம்மா பத்தி. அதே மாதிரி இந்திரனும் பாருங்க, எல்லா தேவர்களுக்குமே, தேவர்களோட அசால்ட்டா ரசகுணத்துல போவாங்க, தடன் தமகுணத்துலயும் போவாங்க. எல்லாருக்கும் உள்ளதுதான் அது. மனிதர்கள் மாத்திரம் கிடையாது, விலங்குகளுக்கு வந்து எப்பவுமே வந்து அது ரசோகுணம் தமோஸ்குணம் தான் இருக்கும். அது சத்துவத்துல வராது. மிருகங்கள் எல்லாமே, மிருகங்கள்ல வராது. அது வந்து போன ஜென்மத்துல இது மாதிரி நம்ம ஜடபரதர் மாதிரி போன ஜென்மத்துல ஒரு புண்ணிய காரியம் பண்ணுச்சுன்னா அந்த மானோட உருவமா இருந்தாலும் உள்ளுக்குள்ளுகிற ஆத்மா வந்து சச்சித்தானந்தமா செயல்பட்டனால்தான் அடுத்த பிறகு ஒரு பிராமண குலத்துல பிறந்தார்.
அது வந்து அது அதே மாதிரி 5வது சொல்றாரு இல்லையா, பகவானே சொல்றாரு. என்ன சொல்றாரு? 6000 பேர்கள் எனக்கு பக்தி கொடுத்தாலும் யாராவது ஒருத்தன் தான் முக்தி கிடைக்கும்னு எனக்கு சொல்றாரு. அவன் தான் என்னை வழிபட முடியும்னு சொல்லிட்டு 5வது சொல்றாரு பகவான். அது மாதிரி நம்ம முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுத்துரும், தான் என்ற அகந்தை இல்லாமல் இது என்னுடைய தர்மம் அப்படின்னு பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. இல்லைன்னா நாமும் ரசகுணத்தை தான் போகும். 42வது ஸ்லோகம் ரொம்ப அழகா இருக்கும். படிக்கிறோம் பிரபுஜி. ச ஏவேதம் ஜகத் பகவான் தர்ம ரூபத்ருக் புஷ்ணாதி ஸ்தபாயன் விஸ்வம் திவ்யன் நர சுராதிபிகி. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளாகிய அவர் படைப்பில் ஏற்படுத்திய பின் பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரையும் பாதுகாப்பவர் என்னும் முறையில் வெவ்வேறு அவதாரங்களில் தோன்றுகிறார். இவ்வாறாக மனிதர்கள், மனிதரற்றவர்கள் மற்றும் தேவர்கள் ஆகியோருக்கு இடையில் உள்ள எல்லா வகையான பந்தப்பட்ட ஆத்மாக்களையும் அவர் காப்பாற்றுகிறார். பொருளுரை. பரமபுருஷராகிய விஷ்ணு ஜீவராசிகளை மாயையின் வலையிலிருந்து காப்பாற்றுவதற்காக வெவ்வேறு சமூகங்களுக்கு இடையில் அவதரிக்கிறார். பகவானின் இத்தகைய செயல்கள் மனித சமூகத்திற்கு இடையில் நிகழ்வதோடு நின்று விடுவது இல்லை. அவர் மீன், பன்றி, மரம் மற்றும் இன்னும் பல்வேறு உருவங்களிலும் அவதரிக்கின்றார். ஆனால் மனித சமூகத்தில் ஒரு மனிதராக அவர் இருந்தாலும் அவரை பற்றிய அறிவில்லாத மூடல்கள் அவரை ஏளனமே செய்கின்றன. எனவே பகவான் பகவத்கீதையில் 9.11 கூறுகிறார், அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். முந்தைய பதங்களில் நாம் ஏற்கனவே விளக்கி இருப்பதை போல் பகவான் நிச்சயமாக ஜட படைப்பின் ஓர் உற்பத்தி அல்ல என்று முடிவு செய்யப்பட்டு உள்ளது. அவரது உன்னத நிலை என்றுமே மாறாததாகும். அவர் அறிவும் ஆனந்தமும் கொண்ட நித்திய ரூபம் படைத்தவர் ஆவார். அவர் தமது சர்வசக்தி படைத்த விருப்பத்தை அவருடைய வேறுபட்ட சக்திகளால் நிறைவேற்றுகிறார். இதனால் தமது செயல்களின் பிரதிபலன்களால் அவர் ஒரு பொழுதும் பாதிப்படைவதில்லை. அவர் செயல் விளைவுகளுக்கெல்லாம் மேற்பட்டவர் ஆவார். அவர் இந்த ஜட உலகின் நல்ல தீய எண்ணங்களுக்கு மேற்படாதவர் ஆதலால் இவ்வுலகில் அவள் தோன்றினாலும் அத்தோற்றம் அவரது அந்தரங்க சக்தியால் கருதப்படக்கூடும். ஆனால் ஒரு மீனாகவோ அல்லது பன்றியாகவோ பகவான் தோன்றும் பொழுது அவற்றில் ஒன்றாக அவர் இருப்பதில்லை. தமது அகாரணமான கருணையாலேயே அவர் ஒவ்வொரு சமூகத்திலும் அல்லது உயிரினங்களிலும் தோன்றுகிறார். ஆனால் அவற்றில் ஒருவராக அவரை ஒரு பொழுதும் நினைக்க கூடாது. நல்லது, கெட்டது, உயர்வு, தாழ்வு, முக்கியமானது, அற்பமானது முதலான பௌதீக கருத்துக்கள் ஜட சக்தியை சார்ந்தவையாகும். பரமபுருஷர் இவற்றிற்கு எல்லாம் மேற்பட்டவர் ஆவார். உன்னத இயற்கையை பரம்பாவம் ஜட பொருளுடன் ஒரு பொழுதும் ஒப்பிட முடியாது. சர்வ வல்லமை படைத்த பகவான் ஆற்றல்கள் எப்பொழுதும் மாறாதவை என்பதையும், பகவான் ஒரு தாழ்ந்த மிருகத்தின் உருவை ஏற்பதால் அவரது ஆற்றல் குறைந்து விடுவது இல்லை என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. பகவான் ஸ்ரீராமருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது மீன் அல்லது பன்றி அவதாரங்களுக்கும் வேறுபாடு இல்லை. அவர் பரமாத்மாவாக எங்கும் பறந்துள்ளார். ஆனால் பகவானின் அந்த பரம்பாவத்தை அடையாத மூட மனிதனால் பகவானால் மீன் அல்லது மனிதன் உருவை பற்றி எப்படி ஏற்க முடிகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவன் தனது சிற்றறிவால் அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறான். இது கிணற்றில் தவளை ஒன்று பரந்த கடலை கிணற்றுக்கு சமமானதென கருதுவதை போன்றதாகும். கிணற்று தவளையால் பகவானை பற்றி சிந்தித்து பார்க்கவும் முடியாது. இத்தகைய தவளையிடம் கடலின் பெரும் பரப்பை பற்றி அறிவிக்கும் பொழுது அக்கடல் கிணற்றை விட சிறிது பெரிதாக இருக்கக்கூடும் என்று அது நினைக்கிறது. இதனால் பகவானின் உன்னத விஞ்ஞானத்தை பற்றி அறியாத மூடன் ஒருவன் பகவான் விஷ்ணுவால் எப்படி ஜீவராசிகளின் ஒவ்வொரு சமூகத்திற்கு இடையிலும் சமமாக தம்மை வெளிப்படுத்த முடிகிறது என்பதை புரிந்து கொள்ள கஷ்டப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமா படிச்சீங்க மாதாஜி.
இந்த இடத்துல பாருங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இல்ல 9வது அத்தியாயத்துல 11வது பாகத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில பத்தி ரொம்ப சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பகவானை வந்து நாத்திக தன்மை உள்ளவங்களும் சரி, மோக பக்தி கொடுக்கறவங்களும் சரி, அவங்கள பகவானை அறிய முடியாது. மித்தியாசாரா மாதிரி தான் சுத்தி கிடப்பாங்க. பக்தியில் உள்ளவங்க கூட மித்தியாசாரா தான் சுத்தி கிடப்பாங்க. அதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இல்ல அதே வந்து பாத்தீங்கன்னா அதே 9.11 ஸ்ரீமத் பகவத்கீதையில ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாம் பாருங்களேன். சிசுபாலன் கதையை பத்தி பார்க்கலாம். சிசுபாலன் வந்து பகவானை பத்தி நிறைய குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏகப்பட்ட குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். அவருக்கு முத்தி கிடைச்சது. ஆனா இரணிகசிபுக்கு முத்தி கிடைக்கல. இரணிகசிபுக்கு ஏன் முத்தி கிடைக்கல யாராவது சொல்ல முடியுமா? இறங்கிய கஷ்ட ஜெய விஜய இந்த சாபத்தினாலதான் மாட்டாஜி பிரபதி வந்து இந்த பூமியில வந்து 3 பிறவிகள் ராட்சசர்களாக பிறந்து பகவானுக்கு எதிரியாக இருந்து பகவானை போய் அடையணும்ட்டு கேட்டுக்கிட்டாங்க பிரபு. அதனால அவர் வந்து பகவானை எதிரியாக நினைச்சு பகவானையே தான் நினைச்சிட்டு இருந்தாரு. அதனால அவர் வந்து அதுக்கு அடுத்த ஒரு பிறவி வந்து ராவணன் கும்பகர்ணனா பிறந்தாங்க, அண்ணன் தம்பியோ. அடுத்து வந்து அவர் என்ன சிசுபாலனும் இன்னொரு தந்தவர் நாங்க பிறந்து அதுக்கு அப்புறம் தான் பகவான் கிட்ட போவாங்க. நீ 2 பிறவி கடக்க வேண்டியது இருக்குல்ல அவங்களுக்கு, இல்லையா பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. என் சிசுபாலன் வந்து எந்நேரமும் கிருஷ்ணரை வந்து தப்பான நோக்கத்திலேயே சொல்லிட்டு இருந்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றதுனால அவருக்கு அந்த இது கிடைச்சது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தப்பான நோக்கத்துல வந்து எந்நேரம் கிருஷ்ணரை சொல்லிட்டே அப்பவும் அந்த கிருஷ்ணரை நினைக்கிறதுனால அந்த கிருஷ்ணர் வந்து அவருக்கு முக்தி கொடுக்குறாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். அதுதான் இப்போ நாம அதாவது புராணத்துல வந்து இதிகாசம் சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா ஜெயா விஜயன் கதையினாலதான் வந்து அவங்க 3 பிறவி வராங்க. இரணிகசிபுவும் ராவணனாவும் சிசுபாலனா வராங்க. அது கரெக்ட் தான். ஏன்னா இரணிகசிபுக்கு ஏன் முக்தி கிடைக்கல அப்படின்றத ஒரு இடத்துல படிச்சுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, மைத்திரிய கசிபருக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்காத காரணம் என்ன அப்படின்னு பார்த்து மைத்திரி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த கேள்விக்கு பதில் அளித்த பரசர முனிவர் என்ன சொல்றாரு, பகவான் நரசிம்மராக அவதாரம் செய்த இரணிகசிபுவை கொன்ற பொழுது இரணிகசிபுவின் மனம் ரஜோகுணத்தில் மூடப்பட்டிருந்தது. இரணிகசிபுவோட மனம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் வந்து ஜெயா விஜயன் 2 பேருமே பகவானுக்கு பாலதோரகரா இருந்தவங்க. ஆனா இங்க வந்து அந்த சாபத்தினால இங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இறக்கும் தருவாயில அவரு குணம் மாறல, ரஜோகுணத்திலே இருந்தனால்தான் மூடப்பட்டிருந்தது. அவன் நரசிம்ம பாதி மனித உடலும் பாதி சிம்ம உடலாகவும் கொண்ட ஒரு ஜீவனாக கருதினானே ஒழிய பகவான் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அதனால் அவன் அதாவது பாத்தீங்கன்னா என்ன முக்தி பாத்தீங்கன்னா, இதுதான் அடிக்கடி சொல்றது, சொல்லிட்டே இருப்பேன். அதாவது சயோஜ்ய முக்தின்னு சொல்லுவாங்க. அது பகவானுடைய இணைய முக்தி அடைவதில்லை. அதுதான் மோக பக்தி. பகவான துதிப்பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மோகம் போது துதிப்பாடும் போது பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்காது. இது யார் சொல்றா பாருங்க. பரசுர முனிவர் வந்து மைத்திரனுக்கு உபதேசம் பண்றார். பக்தி கொடுக்கறது தப்பு இல்ல, ரசோகுணத்திலிருந்து பக்தி கொடுக்க கூடாது பகவானுக்கு. அது மோக பக்தியா போயிடும். மோக பக்தியா போயிடுச்சுன்னா அப்ப நாம அதிகம். அப்போ இந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா இது சயோஜினி முக்தி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆனா முக்தி கிடைக்கல அவனுக்கு, இரணிகசிபுக்கு. இது ஒண்ணு. 2வது வந்து ராவனுக்கு ஏன் முக்தி கிடைக்கலன்னு போது பரசுர முனிவர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு பாருங்க. பகவான் கரங்களால் கொல்லப்பட்டதால் இரணிகசிபு 10 தலை ராவனாக பிறந்து மூவுலகில் ஆட்சி பிறப்பையும் பெற்று பூமியின் எல்லையற்ற சக்தியை, ஏன்னா பகவான் கையால அவன் இறந்தான் இரணிகசிபு. அதனால அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கலனாலும் அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ராஜபோகமாக வாழலாம். எல்லையற்ற சக்தியும் சுகம் அனுபவிக்கும் பக்தியும் பெற்றான். ஆனால் சீதையின் மேல் கொண்ட மோகத்தினால் அவனை கடத்தி ராவணனால் வதம் செய்யப்பட்டான்.
இருக்கும் தருவாயிலும் ராமன் தசரபுத்திரனாக சாதாரண மனிதனாக ராவணன் கருதினால் ஒழிய பகவான் விஷ்ணுவாக அவன் அறிந்து கொள்ளவில்லை. அதனாலதான் அந்த இடத்துல ராவணனுக்கு முத்தி கிடைக்கல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ராவணன் வந்து நல்ல ஒரு பக்திமான் தான், ரொம்ப நல்ல பக்திமான் அவர். ஆனா அவர் எல்லா இடத்துலயும் எல்லாருக்குமே உள்ள இயல்பு, மனிதனாக உள்ள எல்லாருக்கும் ஒரு இயல்பு தான் அது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். அதாவது பாதிப்புன்னு சொல்லணும்னா ஒரு குணம் இருக்கும். அவனுக்கு என்ன மாதிரி குணம்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் மேல அதிகமான பற்று, பெண்கள் மேல ராவணனுக்கு. இது மாதிரி எல்லா ஜீவராசிகளும் உண்டு. ஒரு சில பேர்களுக்கு வந்து துணி மேல, ட்ரெஸ் மேல ஆசையா இருக்கும், நகை மேல ஆசையா இருக்கும், ஒரு கணவர் மேல ஆசையா இருக்கும், பிள்ளைக்கு மேல ஆசையா இருக்கும். இதெல்லாம் பற்று. இந்த பற்றுனாலதான் அவன் என்ன பண்ண, ஒரு பெண் மேல மோகப்பற்று வச்சதுனால, அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, ராவனோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ போயிட்டு சிவபெருமான்கிட்ட போயிட்டு, ஐயன் கிட்ட போயிட்டு யோகலிங்கம், அது ஆத்மலிங்கம் சொல்லுவாங்க, யோகலிங்கோட ஆத்மலிங்கம், அந்த ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாங்க. இவன் போனான், ராவணன் அந்த லிங்கத்தை வாங்குறதுக்காக பகவான் கிட்ட போறான், ஐயன் கிட்ட போறான். ஐயன் கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா, அந்த ஐயன் இருக்கிற மலைகிட்ட போகும்போது ஒரு அழகான ஒரு பெண் போறாங்க. அதை அவன் பார்த்துட்டான், ராவணன் பார்த்துட்டான். பார்த்த உடனே அந்த பெண்ணுகிட்ட, அந்த பெண்ணு பார்த்தோன்னா ரொம்ப அழகா இருக்காங்க, எப்படியாவது நம்ம கூட்டம் போயிடணும். அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு தவறான உணர்வு இல்லை. அந்த பெண்ணை வந்து அபகரிச்சுட்டு தன்னை எடுத்துக்கணும்னு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது அவனுக்கு. ஆனா பெண்கள் மேல மோகம் எடுத்து அவன் ராஜ்யத்துல இருந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருவான். இதுதான் அவனுடைய செயல். அவளு தப்பான இது பண்ண மாட்டான். ஆனா வந்து அவனோட எண்ணம்னா, அழகான பெண்கள் இருந்தான்னா கொண்டு போய் அவன் ராஜ்யத்துல வச்சிருப்பான், அரெஸ்ட் பண்ணி வச்சிருவான். இதுதான் ராவனுடைய வேலை. அது மாதிரி இருக்கும்போது இங்க வந்து தாயார், பார்வதி தாயார் வந்து அங்க போறாங்க, அதை பார்த்துட்டான். பார்த்துட்ட உடனே என்ன பண்றான், அவளை தாயாரை வந்து இது பண்றான், மோகம் ஆயிடுச்சு அவங்க தாயார் மேல. அப்புறம் பகவான் கிட்ட போய் கேட்கறான், இது மாதிரி அவங்க அம்மா சொன்னது என்ன, ஆத்மலிங்கத்தை எடுத்து கேட்டு வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்றாங்க. இதை அதை விட்டுட்டான். அந்த பெண்ணு மேல மோகத்தை நான் போனனால, தாயார் மேல மோகத்தை நான் போனனால பகவான் கிட்ட போய் கேட்கறான், நீ ரொம்ப அழகா, நீ வந்து நிறைய வந்து பக்தி கொடுத்த, அதனால உனக்கு என்ன வரம் கேளு அப்படின்னு ஐயன் கேட்கிறார். ஐயன் கேட்ட உடனே இவன் சொல்றான், எனக்கு வந்து ஒரு அழகான பெண்ணு நான் பார்த்தேன், அந்த பெண்ணு தான் வேணும். சொன்ன உடனே ஐயனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு உடனே ஐயன் என்ன பண்ற, அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போவேன்னா அதை விட்டுடுவோம், அது நிறைய விஷயம் ஸ்டோரி போகுது அதுல. உடனே ஏன் சொல்ல வரேன்னா, அந்த மோகம், அந்த பெண் மேல மோகம். கடைசியில வந்து தாய் ராவண வீட்டுக்கு வரான், வீட்டுல வந்தோன்னா அவங்க தாய் கேட்கறாங்க, எங்கடா ஆத்மலிங்கத்தை கேட்டு நீடா அவ இது பண்ணிருக்கேன்னு, இல்லம்மா அது இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி தட்டி கிடைக்கிறான். அது ஆத்மலிங்கம் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கோவால இருக்கு. கோவால இருந்து ஒரு 15-20 கிலோமீட்டர்ல அவர் ராவண பூஜித்த ஆத்மலிங்கம் வந்து இன்னமும் இங்க இருக்கு, கோவால இருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்ற அந்த லிங்கம், அது போய் தரிசிங்க, ரொம்ப நல்லது அது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பக்திமானவர், ஒரு மோகத்தினால கடைசியில போய் பாத்தீங்கன்னா பக்திக்காக போனவன் அவங்க தாயார் சொன்னது போனதுல அந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அவனுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. ராவனுடைய ஸ்டோரி இந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் சிசுபாலன் அதுக்குதான் அவனுக்கு முத்தி கிடைக்கல. தாய சீதா பராட்டியும் வந்து கொண்டு போய் வச்சுக்கிட்டான், போய் சிறைசேவம் பண்ணி கொண்டு வச்சிருக்கான். அதே மாதிரி எல்லாம் அழகான பெண்கள் எங்க இருந்தாலும் சரி தூக்கி வந்து அவன் சிறைச்சாலை வச்சிருவான். அடையதுக்காக கிடையாது, அவனுக்கு அது ஒரு பற்று, அந்த மாதிரி பற்று அவனுக்கு. சிசுபாலனுக்கு பாத்தீங்கன்னா ஏன் முத்தி கிடைச்சுன்னா, மாதாஜி சொன்ன மாதிரிதான், எனி டைம் அவரை குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அதுதான் பகவான் வந்து நம்மளுடைய, அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதையில நாத்திகம் பேசுறவங்களை வந்து அறிவாளின்னு சொல்றாரு பகவான். 9வது அத்தியாயத்துல சொல்றாரு, ராஜ வித்யா ராஜ குபியோகத்துல சொல்றாரு, அறிவாளிகள்ன்றார் பகவான் அவங்கள. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எனி டைம் என்னதான் சொல்லிட்டு இருப்பாங்க, என்னதான் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவன் சரியில்லை, இவன் கடவுள் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி சிசுபாலன் வந்து 24 மணி நேரம் தூங்கும் போது கூட அவங்க அம்மா கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. என்னடா தூங்கும் போது கூட கிருஷ்ணரை பத்தி திட்டிட்டே இருக்கியாடா அப்படிங்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கும் போதே கிருஷ்ணரை திட்டினுங்கிறார். அவரு ஃபுல்லா ஆழ் மனசுல ஃபுல்லா பகவானை பத்தியே நினைச்சிருக்காரு. அதனாலதான் அவர் முத்தி கிடைச்சது. கடைசியில முத்தி கிடைக்க காரணம் ஒன்னொன்னு தெரியல, கடைசியில அவர் வாசுதேவ மந்திரம் சொல்லிதான் முத்தி கிடைக்குது அவருக்கு.
அவர் பிறவியார் முடிக்கிறார். இந்த 3 பேருமே வந்து நமக்கு ஒரு உதாரணம். நமக்கு அது நமக்குள்ள நிறைய விஷயங்கள், கெடுதல் விஷயங்கள் நிறைய இருக்கும், கெட்ட குணங்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கணும். அது நம்ம இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா டிவி பார்ப்பாங்க, சீரியல் பார்ப்பாங்க, அதே மாதிரி சுயசரிதை புக்குகளை படிப்பாங்க, நாவல் படிப்பாங்க. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நான்லாம் வந்து அப்படிலாம் கிடையாதுங்க, டிவிலாம் பார்ப்பேன், சீரியல்லாம் பார்ப்பேன், எனக்குலாம் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அந்த நேரம் பார்த்து அதை மறந்துடுவேன்னு. சத்தியமா மறக்கவே முடியாது. நமக்குள்ள ஹார்ட் டிஸ்க் மண்டையில இருக்கு, மூளை இருக்கு, அது ஹார்ட் டிஸ்க் சேவ் ஆகிட்டே இருக்கும். என்னைக்கு நாம அந்த தாழ்ந்த நிலைக்கு போறோமோ அது எல்லாம் வெளியே வரும், கம்ப்ளீட்டா வெளியே வரும். ஒருத்தனை அடிக்க போறோம் நினைப்போம், அடிக்கவே மாட்டோம், அடிக்க போறோம் திட்டம்னு நினைப்போம். ஆனா பாத்தீங்கன்னா அவனை திட்டுறது மாட்டோம், இல்ல அவனை கொலையே பண்ணிடுவோம். அது யார் பண்ணுவான்? நம்ம பண்ணல, மாய பண்ணுது, அந்த குணம் பண்ணுது நம்மள. மாய சக்தி, அதாவது குணமாய ஜீவ மாயா, இது ரெண்டுமே நம்மள செயல்படுத்த ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? எண்ணம் தான். எப்படி ராவணனுக்கு ஏன் முக்தி கிடைக்கல, இரணியகசிப்புக்கு ஏன் முக்தி கிடைக்கல? ரஜோகுணம் இருந்தனால்தான் அவனுக்கு முக்தி கிடைக்கல. ராவணனுக்கு பற்றுனால முக்தி கிடைக்கல. அதுதான் பகவான் வந்து விஷ்ணு புராணத்துல சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார். அதுல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பக்தி கொடுக்கலாம், மோக பக்தியை கொடுக்காதீங்க. மோக பக்தியை கொடுத்தீங்கன்னா முக்தி கிடைக்காது. 6 லோகம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. 6 லோகம்: சொர்க்க லோகம், அகர லோகம், பித்ருலோகம், இந்த மாதிரி சொர்க்கலோகம், பிரம்மலோகம், இந்த 6 லோகம் தான் நமக்கு கிடைக்கும். திரும்பவும் நாம இதே துக்காரி தான் வந்து பிறவெடுப்போம் இல்லைங்களா? ஆனா பகவானுக்கு கொடுக்கிற பக்தி எப்படி தெரியுமா இருக்கணும்? சுத்த சத்துவத்துல இருக்கணும். இது என்னுடைய தர்மம் இருக்கணும். பிள்ளைகளை வளர்க்கும் போதும் நம்ம சமுதாயத்துல தொண்டு பண்ணும் போதும் சரி, இது பகவானுக்கு சில தொண்டா நம்ம செய்யணும். பிள்ளைகளை வளர்க்கும் போதும் சரி, மற்றவங்களோட பேசும்போது கூட சரி, பகவான் நின்று இருக்காரு ஏத்தாப்புல அப்படின்ற அந்த தாட்ல இருந்து பேசுனதுதான் உத்தம அதிகாரியுடைய செயல். இவன் விரோதி, இவன் வில்லன், இவன் இப்படி, அவன் அப்படி நம்ம பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து மத்திய அதிகாரி கிடையாது, திருப்பியும் கனிஷ்ட அதிகாரி தான் ஆயிடுவோம் இல்லைங்களா? ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து இந்த 3 இது வச்சு ரொம்ப சொல்லப்பட்டது. 9ஆம் அத்தியாயத்துல 11வது பதத்துல பகவான் நம்மால இருந்து யாரெல்லாம் பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்க முடியும் அந்த அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 43வது பதம் பாருங்க, சின்ன பதமா தான் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அப்பமா ஹரே கிருஷ்ணா. 43வது பதம் யாரும் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிக்க. பிரபுஜி வாசிங்க வாசிங்க. யாரு வாசிக்கிறேன்? வாசிக்கிறேன். தத காலாக்திருத்ராத்மா யத் சிருஷ்டம் இதம் ஆத்மனக சந்நியச்சதி தத்காலே கணாநீகம் இவாநிலக. மொழிபெயர்ப்பு: அதன் பிறகு யுக முடிவில் அழிவை ஏற்படுத்துபவரான ருத்ரனின் உருவில் தோன்றும் பகவான் மேகங்களை காற்று கலைத்து விடுவதைப் போல் முழு படைப்பையும் அழித்து விடுகிறார். பொருளுரை: இப்படைப்பு மேகங்களோடு மிகவும் பொருத்தமான முறையில் ஒப்பிடப்படுகிறது. மேகங்கள் ஆகாயத்தில் படைக்கப்படுகின்றன அல்லது ஆகாயத்தில் அமைந்திருக்கின்றன. அவற்றை கலைத்து விடும் பொழுது அவை அதே ஆகாயத்திலேயே தோற்றமில்லாமல் இருக்கின்றன. அதே போலவே சிருஷ்டி முழுவதும் பிரம்மாவின் உருவில் உள்ள பரம புருஷ பகவானால் படைக்கப்படுகிறது. விஷ்ணுவின் உருவில் அவராலேயே அது பராமரிக்கப்பட்டு பின் நாளடைவில் ருத்ரன் அல்லது சிவனின் உருவில் அவராலேயே அது அழிக்கப்படுகிறது. படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் என்னும் இது பகவத்கீதையின் 8.19-20 பின்வருமாறு நன்றாக விவரிக்கப்பட்டுள்ளது. பூதகிராமஸ்ஸ ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ரியாகவேவம் பார்த்த பிரபவதி அகர் ஆகமே பரஸ்தஸ்மாத் பாவோன்யோ வியக்தோ வியக்தாத் சனாதனக யஸ சர்வேஷு பூதேஷு நஸ்பத்சு ந வினஷ்யதி. ஜட உலகின் இயற்கை என்னவெனில், முதலில் அது மிகவும் நன்றாக படைக்கப்படுகிறது. பிறகு அது மிகவும் நன்றாக விருத்தி அடைந்து எண்ணிலடங்காத ஆண்டுகளுக்கு தங்கியிருந்து பிறகு பிரம்மாவின் இரவு காலத்தில் எவ்வித தடையுமின்றி மீண்டும் அழிக்கப்படுகிறது. மேலும் பிரம்மாவினுடைய இரவின் முடிவில் மீண்டும் அது சிருஷ்டிக்கப்படுகிறது. பிறகு காத்தல் மற்றும் அழித்தல் என்னும் அதே கொள்கைகள் தொடர்கின்றன. தற்காலிகமான இவ்வுலகை நிரந்தர வசிப்பிடமாக ஏற்றுக்கொண்டுள்ள முட்டாளான பந்தப்பட்ட ஆத்மா இத்தகைய படைப்பும் அழிவும் ஏன் நிகழ்கின்றன என்பதை
புத்திபூர்வமாக கற்றறிய வேண்டும். பெரும் வியாபாரங்கள், பெரிய வீடுகள், பெரிய சாம்ராஜ்யங்கள், பெரிய தொழிற்சாலைகள் முதலியவற்றை பௌதிக மூலப்பொருட்களின் உதவியை கொண்டு உருவாக்குவதில் கருமிகள் மிகவும் ஆர்வம் கொண்டு உள்ளனர். இப்படி உருவாக்கப்படும் பொருட்களில் கருமி திருப்தி அடைகிறான். ஆனால் இப்படைப்புகளிலிருந்து பிரிக்கப்படும் அவன் மீண்டும் மீண்டும் படைப்பதற்காக பற்பல பிறவிகளை ஏற்கிறான். இந்த தற்காலிக ஜட உலகில் தங்கள் சக்தியை விரயம் செய்யும் இத்தகைய மூட ஆத்மாக்களுக்கு நம்பிக்கையை அளிப்பதற்காக மற்றொரு இயற்கை இருப்பதை பற்றிய தகவலை பகவான் கொடுக்கிறார். அந்த இயற்கை நித்தியமானதாகும். இவ்வாறாக பந்தப்பட்ட ஆத்மாவால் எதை செய்ய வேண்டும், மதிப்புயர்ந்த அவனது சக்தியை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். பரமனின் விருப்பத்தால் உரிய காலத்தில் அழிக்கப்பட்டு விடும் ஜட இயற்கையில் அவனுடைய சக்தியை வீணாக்குவதற்கு பதிலாக பக்தி தொண்டில் உபயோகிக்க வேண்டும். இதனால் நித்திய இயற்கையை கொண்ட ஆன்மீக உலகிற்கு அவன் மாற்றப்பட முடியும். அந்த இடத்தில் பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, படைப்பில்லை, அழிவும் இல்லை. மாறாக பூரண அறிவும் எல்லையற்ற ஆனந்தமும் கொண்ட நித்திய வாழ்வு மட்டுமே உள்ளது. இவ்வாறாக நிரந்தரமற்ற பொருட்களில் பற்று கொண்டுள்ள பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு தகவல் அளிப்பதற்காகவே தற்காலிகமான சிருஷ்டி படைக்கப்பட்டு அளிக்கப்படுகிறது. இது பலநோக்கு கர்மிகளின் முக்கிய நோக்கமான புலன் நுகர்வுக்கு என்று உள்ளது அல்ல. தன்னுணர்வு பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பை அவனுக்கு வழங்குவதற்காகவே உள்ளது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் சொல்லாதீங்க. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ஹரே அழகா கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் சொன்னாவே பற்றுதான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சாரி, அவ்வளவுதான். பகவானுக்கு சொல்லுங்க தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நாம ரொம்ப அழகா இதுல படிச்சீங்க. நிறைய விஷயங்கள் நாம இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். 43வது ஸ்லோகத்துல இதுல வந்து பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயத்துல 19, 20, அதாவது பரத்தை அடைதலை பத்தி அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்கிறான். 8 விதமான கேள்வி கேட்டுட்டு 8வது கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா அந்த அத்தியாயம் ஃபுல்லாவே விளக்கம் கொடுக்குறாரு. கம்ப்ளீட்டா விளக்கம் கொடுக்குறாரு. பரத்தை எப்படிலாம் அடையணும்ன்றது. சரிங்களா? ரொம்ப அழகா படிச்சோம் கீதையில. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இந்த இடத்துல பாத்தீங்க, யோக முடிவில் அழிவை ஏற்படுத்துவரான உத்திரன் குருவில் தோன்றும் பகவான் மோகங்களை, அதாவது மேகங்களின் காற்று கலந்து விடுவதை போல முழு படைப்பையும் அழித்து விடுவார். இப்ப பிரம்மா அதே இது வந்து 4வது அத்தியாயத்துல நம்ம வந்து சில பிரபுபாத நம்ம விளக்கம் கொடுக்குறார். பிரம்மாவுடைய லைஃப் என்ன, அது வந்து எந்த யுகத்துல நாம இருக்கிறோம், எந்த மண்வந்தத்துல நாம இருக்கிறோம் அப்படின்றது 4வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி அதுல பிரம்மாவுடைய லைஃபை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், பிரம்மாவுடைய ஸ்டோரியும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கம், இந்த போட்டோல மட்டும் ஒரு விளக்கம் பார்ப்போம். நீங்க தான் இப்ப இந்த இதை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஸ்லைடு பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஸ்லைட்ல பகவானுடைய உருவம் தெரியுது இல்லைங்களா? அங்க ஒரு பையன் வந்து அணைச்சு நிக்கிறான். அது யாருன்னு தெரிஞ்சு சொல்ல முடியுமா? பிரகலாதன் பிரபுஜி. இங்க பகவான் என்னென்ன உருவுல தெரியுறாரு உங்களுக்கு? நரசிம்மர், பூரி ஜெகநாத், விஷ்ணு, ஆஞ்சநேயர். ஹரிபோல். ஆஞ்சநேயர், பகவான் கிருஷ்ணரும் இருக்கிறார். பகவானோட உருவம் கலர் பாருங்க, கிருஷ்ணரோட உருவம். அதே மாதிரி ஆஞ்சநேயரும் இருக்கிறார், விஷ்ணுவும் இருக்கிறார், அதே மாதிரி பரமாத்மா ரூபத்திலும் இருக்கிறார், அதாவது நரசிம்ம அவதாரத்திலும் இருக்கிறார். 4 கரங்களோடு இருக்காரு. 4 பரமாத்மா ரூபத்துல இருக்கிறார். அப்புறம் கிருஷ்ணர் பகவானுடைய அவதாரமும் இருக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெகநாதரோட அவதாரமும் இருக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த படம் பார்க்கும்போது இல்லைங்களா? நல்லா இருக்கு. அது தேடி தேடி பிடிச்சி எடுத்து வச்சிருக்கோம். எதுக்கு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய ரூபம் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். உங்களுக்குள்ளயும் இருக்கிறார், எனக்குள்ளயும் இருக்கிறார், எல்லாருக்குள்ளயும் இருக்கிறான்றத நாம வந்து பிரகலாதம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா இடத்துலயும் இருக்கிறார். ஆனா இருக்கிறவரை நாம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா பக்தி யோகத்துல தான் கண்டுபிடிக்கணும். பக்தியில தான் பார்க்க முடியும். யாரையும் விரோதமா இல்லாம இவர் அப்படி அவரு அப்படி தாழ்ந்த ஜாதி, கீழ்ந்த ஜாதி, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம்னு சொல்லி பார்க்காம எல்லா உருவுக்குள்ளேயும் பகவான் இருக்காருன்றத அந்த ஸ்தானத்தை வச்சு இந்த படம் நம்ம தான் காட்டு. எல்லா ரூபத்திலும் நிக்கிறார் பகவான். அப்புறம் மனுஷ ரூபத்திலயும் பகவான் நிற்கிறார், மனைவிக்குள்ளேயும் இருக்கிறார், கணவனுக்குள்ளேயும் இருக்கிறார், எல்லா உருவலையும் பகவான் இருக்கார். இதுல பிரம்மாவை பத்தி நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 8வது அத்தியாயத்துல 19, 20 ரொம்ப சொல்லப்படுது முக்தியை பத்தி கொடுத்திருக்காரு பகவான். யாருக்கு
பிரம்மா வந்து எல்லாருக்கும் தெரியும் அந்த ஸ்டோரி, எல்லாருக்கும் ஸ்ரீமத் பாகவத்திலையும் நம்ம படிச்சிருக்கிறோம். அதாவது 7வதுலயும் சொல்லியிருக்கிறார், அதே மாதிரி 8லயும் சொல்லியிருக்கார், 6லயும் சொல்லியிருக்காரு. அது கந்தத்துல வருது. பிரம்மாவுடைய லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி முதல் அத்தியாயத்துல கூட நாம வந்து இதை கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். ஆனா ரொம்ப டீட்டெயிலா இருக்காது. பிரம்மாவுடைய விஷயங்கள் என்ன, அவர் என்ன ஏன் ரசகுண்டத்துல போனாருன்றது முதல் அத்தியாயத்தோட நம்ம ரொம்ப சிறப்பா இருக்காது, சின்ன இதா இருக்கு. ஆனா 6வது கந்தத்துல தான் ரொம்ப அழகா விரிவா கொடுத்துருக்குறாங்க அவர் பிரம்மாவுடைய ஸ்டோரி பத்தி. ஏன்னா முக்தி முக்தி எப்படி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோகமில்லாத பக்தி, மோகமில்லாத பற்று. பற்று இருக்கணும். பற்று இருந்தாதான் நாம ஜீவிக்க முடியும். நமக்கு சாப்பாடு வேணும், பணம் வேணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அது பற்று வேணும் இல்லைங்களா? ஆனா அது வந்து எப்படி இருக்கணும்? பற்றற்று இருக்கணும். மோகமில்லாத குடும்பத்துல நம்ம இருக்கணும். பிள்ளைகள் மோகம் இருக்கக்கூடாது, மனைவி மேல மோகம் இருக்கக்கூடாது, கணவன் மேல மோகம் இருக்கக்கூடாது. மோகம் இல்லாத நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். ஆனா அதெல்லாம் செயல்படணும்னா பக்தியில இருந்தாதான் செயல்பட முடியும். பக்தி இல்லைன்னா கண்டிப்பா செயல்பட முடியாது. நம்ம சொல்லலாம், நான்லாம் அதெல்லாம் சரியா வந்துருவேன், நான்லாம் கரெக்டா பண்ணிடுவாங்க, நான்லாம் பண்ணிடுவேன். மனுஷனா இருக்கிறோம், யாராலுமே பண்ணவே முடியாது. அதுதான் பாத்தீங்கன்னா நம்ம அஜிம்லான் ஸ்டோரி நம்ம ஒரு 41வது ஸ்லோகத்துல நம்ம பத்தி படிச்சோம். இப்ப அஜிமிலான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான வந்து அஜிமிலான் பேரே வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும், எல்லாருக்குமே சொல்லுவாங்க. என்னதுன்னா அஜானாவே என்னதுன்னா, அஜானாவே பிறப்பு இல்லாதவன், அவன் பேர்ல இருக்கு. அவன் பிறவியே கிடையாது, அவனுக்கு அடுத்த பிறவியே கிடையாது. அதுதான் அஜா. அஜானா பிறவி இல்லாதவன். ஜானா வந்து பண்ண ஜென்மம், ஜானா ஜென்மம். அது வனஜான்னு சொல்லுவாங்க. வனஜாக்கு என்ன மீனிங் தெரியுங்களா? யாராவது சொல்ல முடியுமா? வனஜான்னு ஒரு பேர் இருக்கு, அதே மாதிரி பத்மஜான் இருக்கு, சரோஜான் இருக்கு. வனஜா காட்டில் பிறந்தவர், ஜலஜா நீரில் பிறந்தவர், சைலஜா மலையில் பிறந்தவர். பத்மா வந்து பத்மஜா வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலையில பிறந்தவர். சரோஜா வந்து குளத்துல பிறந்தவங்க. அது மாதிரி ஜான்னாவே ஜென்மம் தான். அப்போ அங்க அஜிமுலான் அப்படின்னு சொல்லும் போது ஜால வந்து பாத்தீங்கன்னா ஜென்மம். அவருக்கு மறுபிறவே கிடையாது அவருக்கு. யாருக்கு? அஜிமுலானுக்கு. அந்த ஸ்டோரி அந்த பேர்லயே இருக்கு அவருக்கு. ஆனா இருந்தாலும் பாருங்க, மோகத்தினால அவர் தன்னுடைய செயலை மறந்துட்டு, ஆனா வந்து பாருங்க அப்படிப்பட்ட தமோ குணம் கூட கிடையாது, தமஸ் கூட இல்ல. அவர் சண்டால புத்தியில இருந்தார், நாய தின்போற புத்தி இருந்தாரு. கூட சேர்ந்துக்கிட்டு அவரு கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, கடைசியில பாருங்க, ஆனா முக்தி கிடைச்சது பாருங்க. அப்போ நாம எல்லாருமே இந்த இடத்துல இருக்கிறோம், நிறைய படிக்கிறோம், நிறைய கேட்கிறோம், நிறைய செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். ஆனா மோகம் இல்லாம இருந்து பகவானுக்கு முழு நேரம் பக்தியை கொடுத்து முக்திக்கான வழியை நம்ம போடுவோம். யாருக்குமே முக்தி கிடைக்காது, அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமா, எப்பவுமே இந்த மனித உடலுக்கும் முக்தி கிடைக்கணும் நினைச்சுகூட பார்க்க முடியாது. ஏன்னா கடைசி வரைக்குமே நாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இறக்கும் தருவாயில கூட சரி, நமக்கு வந்து மாறதுக்கு 100% சான்சஸ், 100%. எல்லாமே சொல்லுவாங்க, நான் வைகுந்தம் போயிடுவேன், நான் வைகுந்தம் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ என்ன டிராவல் பண்ணு, என்ன ஃபாலோ பண்ணு, நான் தான் எல்லாமே சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஆத்மா கிட்ட என்னைக்குமே தொடர்பு வச்சுக்க கூடாது. முக்தின்றது நாம மட்டும்தான் செய்ய முடியும். இப்போ நம்மளுடைய சில பிரபுபாதா இருக்கிறார், நம்மளுடைய குருமார்கள்லாம் இருக்கிறாங்க, ஏன் நமக்கு வழிதான் காட்டுறாங்க தவிர நாம தான் அது ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அவங்க முக்தி நமக்கு கொடுக்க மாட்டாங்க, நமக்கு வழிதான் கொடுப்பாங்க. அவங்க ஒரு போஸ்ட்மேன் சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க, நாம தான் வந்து அதை செயல்படுத்தணும். அப்போ இறக்கும் தருவாயில கூட சரி, முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். நான் வைகுந்தம் கூட்டும் போறேன், நம்ம எல்லாமே இங்க இருக்கிறோம், அங்க இருக்கிறோம், இங்க இருக்கிறோம், அங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்பாதீங்க. முழு நேரம் முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடைசி நேரத்துல கூட சரி, 8வது படிச்சோம் இல்லையா, முத்தி கூட அழகா சொல்றாரு பகவான். அதாவது பாத்தீங்கன்னா 6வது ஸ்லோகத்துல இருந்து முடிவரை வரைக்கும் அந்த அத்தியாயம் ஃபுல்லாவே முத்திகை எப்படி கிடைக்கும்ன்றத ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு. பரத்தை இடையில பத்தி 8வது அத்தியாயத்துல. 19 பாருங்க, இதுக்கு இந்த ஸ்ரீமத் பாகவத்துல ஸ்ரீல பிரபுபாதா இந்த 43வது அத்தியாயத்துக்கு விளக்கம் கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட பக்தி நம்ம கொடுக்கணும் பாருங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். இப்போ குரு பூஜை நடந்துட்டு இருக்கு, நாங்க வேற போய் ஆகணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருஷ்ணதேவ சபதான பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம்